மாயக்காடும் காணாமல் போன மழையும். சுட்டி எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கும் அறிவார்ந்த முயல். பஞ்சு மிகவும் நகைச்சுவையான பயந்த சுபாவம் கொண்ட கிளி. கஜு வலிமையான ஆனால் மென்மையான குட்டி யானை. தாத்தா மரம் காட்டின் மூத்தவர், விவேகம் நிறைந்தவர். பச்சை தீவு என்ற அழகான காடு. விலங்குகள் அனைத்தும் பாட்டு பாடி விளையாடுகின்றன. திடீரென காடு மெல்ல மெல்ல வாடத் தொடங்குகிறது. சுனையில் தண்ணீர் குறைவதை சுட்டி முயல் கவனிக்கிறது. மழையை பெய்து பல மாதங்கள் ஆகிவிட்டதை அவர்கள் உணர்கிறார்கள். விலங்குகள் தாத்தா மரத்திடம் செல்கின்றன. மேகமலைக்கு பின்னால் இருக்கும் மின்னும் பாறை தட்டினால்தான் மழை வரும் என்று தாத்தா மரம் கூறுகிறார். ஆனால் அங்கிருக்கும் தூங்கும் ராட்சத மேகம் விழித்தால்தான் மழை பெய்யும். சுட்டி, பஞ்சு மற்றும் கஜு ஆகிய மூவரும் இந்த பயணத்தை தொடங்குகிறார்கள். பயணத்தின் போது சில தடைகள் ஏற்படுகிறது. ஒரு பெரிய பாறையிடை பள்ளம் ஒன்று இருக்கிறது. கஜு தன் பலத்தை பயன்படுத்தி மரத்தை வீழ்த்தி பாலம் அமைக்கிறது. அனைவரும் மரத்தின் வழியே பள்ளத்தை கடக்கிறார்கள். பிறகு திசை தெரியாத அடர்ந்த மூடுபனி ஏற்படுகிறது. பஞ்சு கிளி உயரே பறந்து வழி காட்டுகிறது. மேலும் வழியில் பசியால் வாடும் ஒரு குருவிக்கு தங்களிடம் இருந்த பழங்களை கொடுத்து உதவுகிறார்கள். கடைசியில் மேகமலை உச்சியை அடைகிறார்கள். அங்கே தூங்கும் ராட்சத மேகம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கிறது. அவர்கள் எவ்வளவோ சத்தம் போட்டும் மேகம் எழுவதாக இல்லை. அப்போதுதான் சுட்டி முயல் கவனிக்கிறது, அந்த மேகத்தின் காலில் ஒரு பெரிய முள் குத்தியிருக்கிறது. அதனால் தான் அது வலியால் தூக்கத்திலேயே மயங்கி கிடக்கிறது. மூவரும் சேர்ந்து அந்த முள்ளை மெதுவாக அகற்றுகிறார்கள். வலி நீங்கிய மேகம் புன்னகையுடன் கண் விழிக்கிறது. தன் நன்றியை தெரிவிக்க மழையை பொழியச் செய்கிறது. காடு மீண்டும் பசுமையாகிறது. விலங்குகள் மழையில் நடனமாடுகின்றன. இயற்கையை பாதுகாப்போம், மழை பெறுவோம்.